ஜனாதிபதி விருப்பமா பிடிக்குமா? மத்திய கல்லூரி எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம் வேலனை ஐயனார் கோயில் மைதானத்தில். இந்த மைதானத்தில் அனுரகுமார திசநாயக் அவர்கள் வந்து வருகை தர இருக்கிறார். இப்படி இதில் பாருங்கள் முருகன் கோயில் வந்து இருக்குது. நிறைய மக்கள் இந்த இடத்துல இன்றைய தினம் எல்லாம் ஒன்று கூடி எல்லாம் பந்தல் எல்லாம் வந்து நிரம்பி வழிதான் தான் சொல்லலாம். அதோட சில இந்த கலை நிகழ்வுகளும் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அனுரகுமார திசநாயக் அவர்கள் இந்த இடங்களுக்கு வந்து வருகை தருவார். அப்போ அதுதான் நீங்கள் காணொலியில் வந்து பார்க்க போகிறீங்க. எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலி வந்து பாருங்க. ஸோ இந்த இடத்துல பாதுகாப்பு வந்து அப்படி பலப்படுத்தப்பட்டிருக்குன்னு தான் சொல்லலாம். வருகின்ற வீதியெல்லாம் வந்து நிறைய பொலிசை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து அதோட இதில் அதிரடிப்படையினர் எல்லாம் வந்து நிற்கணும். வருகின்ற ஆட்கள் எல்லாருமே வந்து பேக்கில் அதில் வந்து கொண்டு போயிடலாம் நினைக்கிறேன். ஃபோனுகளில் இருந்து சகல விஷயங்களும் செக் பண்ணி போட்டு தான் உள்ளே வந்து அனுப்பி கொண்டிருக்கணும். இப்போ ஆட்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் உள்ளே வந்துட்டு ஆனால் இருந்தாலும் இப்போ அந்த செக்கிங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. போட்டிருக்கின்ற இந்த பந்தலுக்கு வெளியிலேயும் நிறைய மக்கள் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்கள். பந்தல் எல்லாம் ஃபுல்லாக நிரம்பிட்டு அதோட இந்த பகுதியெல்லாம் கூட நிறைய மக்கள் இந்த இடத்துல ஒன்று கூடி இருக்கணும். இந்த நுழைவாயில் வந்து பார்த்துட்டுருக்கிறீங்க. இதில் மக்கள் ஓலியால் எல்லாம் வந்து கட்டி நுழைவாயில் வந்து ரெடி பண்ணியிருக்கணும். ஓலியால் செஞ்சு இங்கே மக்கள் அங்கால போகாத அளவுக்கு இங்கே எல்லாம் தடைகளும் வந்து போட்டிருக்கணும். அந்த நுழைவாயிலெல்லாம் இப்போ ஜனாதிபதி அவர்கள் வந்து வருகை தருவார்னு சொல்லி நினைக்கிறேன். ஜனாதிபதி விருப்பமா பிடிக்குமா? ஆறார் வந்துருங்க. ஆறார் வந்து வேலைக்கு வந்து நிற்கிறீங்களா? இப்போ இல்லை அனுரகுமார திசநாயக் அவர்களை பார்க்குறதுக்கு வெளிநாடுகளில் இருந்து மக்கள் வெள்ளக்காரங்கள் ஒன்று வந்து நிற்கிறேன். இப்போ பொங்கல் நாட்கள் வேட்டியெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இதில் ஒரு சில வாகனங்கள் பாதுகாப்பு படையினர் எல்லாம் வந்து அதால மேலே ஓட தெரியணும். நான் நினைக்கிறேன் வாகனம் பெறப்போது போல எனக்கு. ஸோ இப்போ வந்து ஜனாதிபதியை வரவேற்கிறதுக்கு பாரம்பரிய நடனம் கொண்டு தயார் செஞ்சு வச்சிருக்கணும். அதோட இப்போ ஒரு வாகனம் வந்து போயிருக்குது. ஆனால் வாகனங்கள் அவ்வளோ வேகமாக போகுது. எல்லாம் புழுதி எல்லாம் கிளம்பிக்கிட்டு போகுது. மக்களும் ஜனாதிபதியை பார்க்குறதுக்கு ஆவல் அனுப்பினோம். பாருங்கோ வா. ஸோ பாதுகாப்பு நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆவலுடன் எதிர்பார்த்த எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார். வேலனை துறையூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலிலே இந்த தைப்பொங்கல் நிகழ்வினை ஆரம்பித்து வைத்து மாவட்ட மக்கள் சார்பிலும் அன்புடன் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். நடன ஆட்சியை குழுவினரும் வேலனை சரவணையினுடைய பாரம்பரிய நாங்களும் மக்களோட மக்களோட பார்க்குறபடியா எங்களுக்கு ஆள் வாழவே தெரியல, ஒன்றுமே செய்யலாது. சரி நீங்கள் நீச்சல்லாம் கிட்ட பார்க்கலாம், என்கிட்ட வேறு வேறு நினைக்கிறேன் காட்டுறோமா.
ஜனாதிபதி வேறான்னு சொல்லி இவ்வளோ மக்களும் வந்திருந்து, ஆனால் இன்ஜினியர் மக்களும் வரும் ஜனாதிபதியை கண்ணாலே பார்க்கல அளவுக்கு எல்லாம் சுற்றி வளைச்சு நிற்கிறாங்க ஆக்கள். அதோட ஜனாதிபதி மக்களின் ஒருவன், எங்களின் ஒருவன், எங்களுடைய ஜனாதிபதிக்கு உங்களுடைய பொன்னான கரகோஷங்களை எமது இந்த ஊரை சேர்ந்த வேலணை மத்திய கல்லூரி மாணவர்களை සිරුදනාටම සුබ තයිපොංගල් දිනය ප්‍රාර්ථනා කරනවා. අனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துகள். විශේෂයෙන්ම හින්දු ජනතාවගේ වැදගත්ම සංස්කෘතික දිනය වන තයිපොංගල් දිනයේදී තමුන්වහන්සේලා උත්සවය සමරන අවස්ථාවේදී මටත් තමුන්වහන්සේලා සමග එකතු වීමට ලැබීම වාග්යයක් කොට මා සැලකනවා. குறிப்பாக இந்து மக்கள், தமிழ் மக்கள் தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடும் நேரத்தில் உங்களுடன் சேர்ந்து அந்த தைப்பொங்கல் கொண்டாடுறதுக்கு என்னை இணைத்து கொண்டமைக்காக நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அது எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமாக கருதுகின்றேன். ඒ වගේම හින්දු ජනතාවගේ සංස්කෘතිය අනුව අද තමයි නව වසර උදා වන්නේ. அதே போல இந்து மக்களுடைய நம்பிக்கையின்படி புது வருடம் இன்று தான் தொடங்குகிறது. නව වසරකින් අපි හැමදෙනාටම අලුත් ප්‍රාර්ථනාවන් අලුත් බලාපොරොත්තු ඇති වෙනවා. புது வருடம் என்பது எங்களிடம் புதிய எதிர்பார்ப்புகளை, பிரார்த்தனைகளை கொண்டு வருகின்றதாக அமைகின்றது. විශේෂයෙන්ම ජනතාව හැටියට ඔබට මහා බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් නැති. குறிப்பாக மக்கள் என்ற வகையில் நீங்கள் மிகவும் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை பிரார்த்தனை கொண்டதாக இருக்கும். ඒ වගේම රටක් ලෙසත් අපිට අලුත් බලාපොරොත්තු සහ අපේක්ෂාවන් තිබෙනවා. அதே நேரம் ஒரு நாடு என்ற வகையிலும் எங்களுக்கு புதிய எதிர்பார்ப்புகள் உள்ளன. අපේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තු වන්නේ තිබෙනවාට වඩා සෑම අතින්ම දියුණු පොහොසත් රටක් නිර්මාණය කිරීමයි. அது மிக முக்கியமானது. இருக்கின்றதை விட எல்லா வகையும் சிறந்த ஒரு நாட்டை உருவாக்குறது என்றுதான் மிக முக்கியமான எதிர்பார்ப்பு. අපි පොහොසත් රටක් කියන්නේ කුමක්ද? நாங்கள் செல்வாந்த நாடு என்று சொல்றது எது? ධනීන් ඉදිකිරීම වලින් පමණක් පොහොසත් රටක්ද? அது பணத்திலாலும் கட்டடங்களாலும் மற்றும் செல்வாந்த நிலையில் இருக்கிற நாடா நாங்கள் எதிர்பார்க்கிறோம். නෑ, ඊට වඩා විශාල ශේෂ්ත්‍රங்கள் පොහොසත් රටක් නිර්මාණය කළ යුතුයි. இல்ல அவ்வாறான இல்லாமல் மிக அதிகமான துறைகளை கொண்டதான வளர்ச்சியை கொண்டதான நாங்கள் செல்வாந்த நாட்டை உருவாக்குவோம். අපි හිතනවා අපි බලයට පත් වෙලා දැන් අවුරුද්දකට වඩා වැඩි කෙටි කාලයක් ගත වෙලා තිබෙනවා. ஒரு வருடத்துக்கும் மிக கொஞ்சமான காலம் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்து இப்ப கலந்துள்ளது. මේ ඉතිහාසයේම ජාතිවාදී ගැටුම් අඩු, ජාතිවාදී පෝෂණය කිරීම සඳහා දරන ව්‍යාපාර දුරවලුණු, ජාතික සමගිය සඳහා පොරබදපු වසරක්. இந்த சிறிய காலமாக எடுத்துக்கொண்டால் அது இனவாத இயக்கங்களுடைய செயல்கள் பலவீனமடைந்து இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளை வளர்ச்சியடைந்த ஒரு காலகட்டம். වෙනදා අපේ රටේ බොහෝ තැන්වල ජාතිවාදී ගැටුම්, ජාතිවාදී ප්‍රවණතාවයන් පැනනගිනවා. மற்ற காலங்களில் எமது நாட்டில் பல இடங்களில் இனவாத போக்குகள், இனவாத முரண்பாடுகள் தோன்றுகின்றன. අපිට අවශ්‍යයි ජාතිවාදීන් තොර ජාතික සමගිය පිරුණු පොහොසත් රටක්. எங்களுக்கு இனவாதம் இல்லாத இன ஒற்றுமை கொண்ட, தேசிய ஒற்றுமை கொண்ட ஒரு நாடு தேவை. කොයි ඉපදුණත් இங்கே பிறந்ததாக මොන இருந்தால், භාෂාව කතා කරත් எந்த மொழியை பேசுகின்றதாக මොන இருந்தால், ආගම දැවුවත් எந்த சமயத்தை මොන பின்பற்ற, සංස්කෘතික ජීවත් වුණත් எந்த கலாச்சாரத்தின்படி வாழ்ந்தாலும் මේ සෑම කෙනෙකුටම இதை அனைவரும் අපේ රටේ අභිමානවත් පුරවැසියෙක් ලෙස අයිතීන් සමග ජීවත් වීමේ වටපිටාව හැදීම තමයි අපගේ අපේක්ෂාව. இந்த நாட்டின் ஒரு பிரஜை என்ற வகையில் அபிமானத்துடன் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது தான் நம்மளுடைய பொறுப்பு. ජාතිවාදීන් තොර පොහොසත් රටක් අපිට අවශ්‍යයි. எங்களுக்கு இனவாதத்தை இல்லாத ஒரு செல்வாந்த நாடு அவசியம், ஒரு தேவையாக உள்ளது. ඒ වගේම අපේ අතර විවිධ සංස්කෘතීන් තිබෙනවා. எங்களுக்கு இடையில பல கலாச்சாரங்கள் உள்ளன. රටක් ලස්සන වෙන්නේ කොහොමද? ஒரு நாடு அழகாக இருக்கின்றதே போது ජනතාව අතර විශ්වාස හැදෙන්නේ කොහොමද? மக்களுக்கு இடையில இப்படி நம்பிக்கைகள் உருவாகின்றன. මේ සෑම සංස්කෘතිකම ගෞරවය, இந்த எல்லா பண்பாடுக்கும் உரிய மரியாதை, மதிப்பு, සෑම සංස්කෘතියකටම ගරු කිරීම සහ පිළිගැනීම இந்த எல்லா பண்பாட்டையும் மதிக்கிறதும் ஏற்றுக்கொள்வதும் ඉතාමත් වැදගත්. அது மிக முக்கியமானது. දැන් අපි එහෙම රටක් හදන්න ඕන. நாங்கள் அவ்வாறான ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும். ඒක අපේ අපේක්ෂාව බවට පත් වෙනවා. அது எங்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. ඒ වගේම ආර්ථික වශයෙන් විශාල පීඩාවට පත් වී තිබෙන ජනතාවට
මේට වඩා හොඳ ජීවිතයක් අපි උරුම කරලා දෙන්න ඕන. அதே நேரம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களுக்கு இதுவிட சிறந்த ஒரு பொருளாதார நிலைமையை நாங்கள் உருவாக்கி கொண்டு போகணும். විශේෂයෙන්ම හොඳ නිවාසයක් ලබා දීම, குறிப்பாக ஒரு நல்ல வீட்டை உருவாக்கி දරුවන්ට கொண்டு හොඳ போகணும். අධ්‍යාපනයක් ලබා දීම, பிள்ளைகளுக்கு சிறந்த ஒரு கல்வியை வழங்குறது, නිරෝගී සම්පන්න ජීවිතයක් පිණිස හොඳ සෞඛ්‍ය සේවයක් ස්ථාපිත කිරීම, ஆரோக்கியமான வாழ்வுக்காக ஒரு சிறந்த சுகாதார சேவை ஸ்தாபிත செய்தல், කෘෂි කර්මාන්තයේ දීවර කර්මාන්තයේ දියුණු කිරීමේ හොඳ ආදාය මාර්ගයක් නිර්මාණය කිරීම, விவசாயம் மீன்பிடி தொழில் போன்றவற்றை உருவாக்குவதன் மூலம் வளர்ச்சி அடைய செய்வதன் மூலம் சிறந்த ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குதல், තරුණ තරුණියට හොඳ රැකියා අවස්ථා නිර්මාණය කිරීම. இளைஞர் யுவதிகளுக்கு சிறந்த தொழில் வாய்ப்புகளை வழங்குதல். ඒක ආණ්ඩුවක් හැටියට තිබෙන අපේ අපේක්ෂාව සහ බලාපොරොත්තු. அதுதான் அரசாங்கம் என்ற வகையில் எங்களுடைய எதிர்பார்ப்பாகவும் பிரார்த்தனையாகவும் உள்ளது. මා දන්නවා මෙතන ඉන්න බොහෝ දෙනා යාපන දිස්ත්‍රික්කයේ எனக்கு தெரியும் இதில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் யாழ்ப்பாண மாவட்ட சார்ந்தவர்கள். පසුගිය මහමැතිවරණය අප කෙරෙහි විශ්වාසය තබලා මේ යාපන දිස්ත්‍රික්කයේ ලංකාවේ පළමු වතාවට අපි ජයග්‍රහණය කරා. இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தை நாங்கள் முதல் முறையாக வெற்றி அடைந்தோம். அது எங்கள் மீது இந்த மக்கள் வைத்த நம்பிக்கை. ඒ ඔබ අප කෙරෙහි විශ්වාසය තබලා තිබෙනවා. அதாவது நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். මම ඔබට සහතිකයක් දෙනවා. நான் ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன். ඔබ අප කෙරෙහි තබන විශ්වාසය බිඳකින්වත් බිඳ වැටෙන්න ඉඩ නොදී. நீங்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை சிறு துளி அளவிலும் சிதறாமல் சிதைக்காமல் ජාතිවාදයෙන් තොර ජාතික සමගිය පිණු රටක් අපි නිර්මාණය කරනවා. இனவாதம் இல்லாத இன ஒற்றுமை கொண்ட ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்கின்றோம். ඔබේ දරුවන්ට හොඳ අනාගතයක් අපි හදන්න බලාපොරොත්තු වෙනවා. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். අපි කාටත් සතුටින් සැනසීමෙන් ඉන්න පුළුවන් රටක් අපි හදනවා. எல்லோரும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்குவோம். මා දෙන්නා මෙතන එක් රැස්ලා ඉන්න ජනතාවගේ ප්‍රධාන අපේක්ෂාව ඒක. எனக்கு தெரியும் இந்த கூடியிருக்கிற மக்களுடைய பிரதான எதிர்பார்ப்பாக உள்ளது அதுதான். එම අපේක්ෂාව ඉටු කිරීමෙන් අපි නොපිරියලා වගකීම ඉටු කරන බවට මා ඔබට සාතික කරනවා. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் மிக திட சங்கல்பத்துடன் எங்களுடைய கடமையை ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன். මේ තයි පොංගල් දිනේදී අපි එක ප්‍රාර්ථනාවක් කරමු. இந்த தை பொங்கல் நாள் அது நாங்கள் எங்களுடைய உறுதிமொழியாக எடுத்துக்கொள்வோம். අපි නොබෙදීමු. நாங்கள் பிரிவடையாமல் பிரிந்து செல்லாமல் இருப்போம். අපි එකතු වෙමු. நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். අපි හොඳ රටක් අපේ දරුවන් වෙනුවෙන් හදමු. எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் சிறந்த ஒரு நாட்டினை உருவாக்குவோம். ඒ වෙනුවෙන් සියලු දෙනා තිර අධිෂ්ඨානක යුතු ඉදිරියට එන්න කියලා ආරාධනා කරමින් මම නතර වෙනවා. அதுக்காக அனைவரும் ஒன்று திரண்டு எங்களுடன் சேர்ந்து முன்னுக்கு வருமாறு முன்னெடுத்து செல்லுமாறு நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொண்டுள்ளேன். நன்றி. இங்கே வருகை தந்த தீபக மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வுகளின் வரிசையிலே தொடர்ந்து நித்வா புயல் காரணமாக இழப்பீடுகளை சந்தித்தவர்களுக்கான வவுச்சர் கொடுப்பனவு இடம்பெறும். விவசாய ரீதியாகவும் பண்ணையாளர்கள் கொள்ளுங்கள். ඊළඟ වශයෙන් ඉස්වා කුණාටුවේ බලපාමිට කොවිතෙන් පල අයිතිකරුවන්ට සහන් ආධාර ලබා දීම කටයුතු පැවැත්වීමට සූදානම්. සියලු දෙනාම සහභාගී වෙනවා.
பாருங்க எவ்வளோ மக்கள் ஜனாதிபதியை பார்க்குறது வந்திருக்கிறோம். வந்த ஜனாதிபதி மக்களுக்கு வந்து கையில் எல்லாம் கொடுத்து பார்த்துருப்பீங்கள். இப்போ போகிறதையும் பார்க்குறதுக்கு சரி எல்லாம் முந்தி அடிச்சு கொண்டு இருக்கிறோம்.